வணக்கம் நண்பர்களே, சுவையான தக்காளி தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ஒரு வடச்சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் 3 ஸ்பூனுங்க, கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா 2 போட்டுருக்கேங்க. காரத்துக்கு போட்டு தாளிச்சுக்கொண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய போடணுங்க. தக்காளி தொக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கொண்டு சீரகம் போட்டுக்கொண்டு தக்காளி சூடு இருக்காதுங்க. அப்புறம் தக்காளி பழம் பழுத்து பழமாக போட்டுக்கோங்க. மஞ்சள் 1/4 டீஸ்பூனுங்க, 1 டீஸ்பூன் மிளகாய் தூளுங்க, 1 ஸ்பூன் சாம்பார் தூளுங்க போட்டு நல்லா வணக்கிக்கோணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோணுங்க. காரம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வணங்கி நல்லா சுருள வரவும் 2 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. தக்காளி தொக்கு ரெடி ஆயிருங்க. நல்லா வணங்கி நல்லா தக்காளி தோல் நல்லா வெந்து வரணுங்க. நல்லா ரெடி ஆயிருங்க. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்குமே நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது இன்னும் உங்களுக்கு நிறைய வேணால் கொஞ்சம் கடல மாவு கரைச்சி ஊற்றிக்கலாங்க.